இன்றைக்கி நம்ம எங்கே வந்துருக்கோம்னு பார்த்தீங்கன்னா தாஜ் ஹோட்டல் தாங்க. இன்றைக்கி இந்த ஹோட்டலில் நம்மளோட சாப்பிட்றதுக்கு தேனியிலிருந்து 2 சீஃப் கெஸ்ட் வந்திருக்காங்க. அவன் வேற யாரும் இல்லை சிம்ரன், அவன் என்னோட காலேஜ் ஃப்ரெண்டு. நேராக 3 பேர் கடைக்குள்ளே போனோம். உள்ளே போகும்போது என்ட்ரன்ஸ்லேயே வந்து கிரில் மிஷினில் வந்து கிரில் சிக்கன் வந்து சுற்றிட்டு இருந்துச்சு. அதை பார்த்துட்டு மச்சான் வந்து டெம்ட் ஆகிட்டு, மச்சான் எனக்கு இன்றைக்கி சிக்கன் தானே வேணும், இன்றைக்கி வந்து சிக்கன் ஒரு பிடிக்கலாம் வாடா அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போய் உட்காந்தா. நாங்கள் என்ன ஆர்டர் போட்டோன்னு பார்த்தீங்கன்னா ஆஃப் கிரில் சிக்கன், அதுக்கப்புறம் ஒரு பிளேட் ஷவர்மா, அதுக்கப்புறம் ஒரு ரெகுலர் ஷவர்மா ஆர்டர் போட்டோம். மொத்தமாக இது எல்லாத்தையும் டேஸ்ட் பண்ணி பார்க்கும்போது நீ வாழ்ந்ததெல்லாம் போதும், ஒழுங்காக வந்து சாப்பிட்றாடே. இந்த கடையில் ஹைலி ரெக்கமெண்ட் டிஷ் அப்படின்னா வந்து அவங்களோட கிரில் சிக்கன் தாங்க. பிகாஸ் வந்து நல்லா சால்ட்டி அண்ட் தென் ஜூஸியாக இருந்துச்சு. அதுவும் அவங்க மைனஸோடு சாப்பிடும்போது சிக்கன் வந்து வேறு லெவல் டேஸ்ட்டில் இருந்துச்சு. அண்ட் தென் எங்கள் பிளேட் ஷமாவோட லாஸ்ட் பீஸை வந்து யாருக்கு போட்டோம் அப்படின்னு நாங்கள் வந்து ஒரு சின்னதாக சாப்பிட்டு கேம் விளையாண்டோம். அதில் பார்த்தீங்கன்னா மச்சான் ஆதிக்கு வந்து அது போயிடுச்சு. இது எல்லாத்தையும் சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு டைலாக் சொன்னா பாருங்க. ஆள் தெரியல போட்டுருக்கு, நாங்கெல்லாம் சிங்கத்தோட உண்ணாக்க வெட்டுக்குன்னு பிடிங்க திங்கிறீங்கடா மர தமிழே. எல்லாத்தையும் சாப்பிட்டு முடிச்சுட்டு ஃபுல்ஃபில்னஸ்க்காக சோடா குடிக்கலாம். அது நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சதா மறக்க நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.